எல்லாருக்கும் ஹாய். நான் இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு எப்படி ஸ்நாக் பண்ணுறது பார்க்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு மைதா மாவு, நீங்கள் வேணால் ஒரு கப்பு கூட போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன், அரை டீஸ்பூன் ஓமம், கொஞ்சமாக கருவேப்பிலை, உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் கருவேப்பிலை இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எள்ளு 2 டேபிள் ஸ்பூன், பிளாக் சீட் ஒரு டீஸ்பூன், இது ஆப்ஷனல் தான். ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், 5 டேபிள் ஸ்பூன் நெய். நீங்கள் நெய் இல்லாமல் எண்ணெய் கூட போட்டு பண்ணலாம். இப்போ கையால் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி மாவு ரெடி ஆகிடுச்சு. நான் இப்போ ஒரு 5 மினிட்டு அப்படியே மூடி வைக்கிறேன். 5 மினிட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி தின் லேயராக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம டைமண்ட் ஷேப் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் எண்ணெயில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கோதுமை மாவில் வீட் டைமண்ட் சிப்ஸ் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.